தெரிஞ்சுக்கலாம். இந்த மோர்ஸ் கோட் வந்து டெலிகம்யூனிகேஷன்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் சிக்னல்ஸ் தான். இந்த சிக்னல்ஸ் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிட்ஸ் அண்ட் டேஷஸ். சிம்பிளா சொல்ல போனோம்னா ஆன் அண்ட் ஆஃப், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சிக்னல்ஸ் வந்து கொடுக்குறோம். சாமுவேல் மோர்ஸ் அப்படின்றவங்க இதை கண்டுபிடிச்சதுனாலதான் இதுக்கு வந்து மோர்ஸ் அப்படின்றத பேரவே கொடுத்திருக்காங்க. இவர் மட்டும் இல்லாம இவரோட ஃப்ரெண்ட் ஆல்ஃபிரட் லூயிஸும் சேர்ந்துதான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு SOS சிக்னல்ஸ பத்தி. இந்த SOS அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சேவ் அவர் சோல்ஸ், அதாவது நமது உயிர்களை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுக்கப்படுற ஒரு சிக்னல் தான் SOS. SOS சிக்னல்ஸே எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மோர்ஸ் கோடை பத்தி தான். மோர்ஸ் கோட் பாத்தீங்கன்னா நம்மளால சிக்னல்ஸை மட்டும் தான் சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுதாங்க இல்ல. ஈவன் நம்ம இதை பேச கூட செய்யலாம். அது எப்படி பேசலாம் அப்படின்னா டிட்ஸ் டா அப்படின்றது. இப்போ ஏ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டிட் டா. பின்னு வச்சுக்கோங்களேன், டா டிட் டிட் டிட். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆல்பாபெட்டுக்கும் அதனுடைய குறியீடுகளை நம்ம உச்சரிக்க செய்யலாம். நம்ம உச்சரிப்பின் மூலமா தான் இதை நம்ம கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றது இல்ல. மோர்ஸ் கோட் வந்து ஒரு லாங்குவேஜ் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் அ கோட் மட்டும்தான். இந்த கோட் வந்து நிறைய விதத்துல உபயோகப்படுத்துறோம். இதை பேஸ் பண்ணி தான் பார்கோட்ஸ் அந்த மாதிரி நம்ம இப்போ பயன்படுத்துற கோட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பார்கோடையுடைய மெயின் பேசிக் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மோர்ஸ் கோடா தான் இருக்குது. இந்த மோர்ஸ் கோட் பாத்தீங்கன்னா ஆல்பாபெட்ஸ் நியூமரிக்கு மட்டும் கிடையாது, இது வந்து பங்க்சுவேஷன்ஸ்க்கும் கூட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கொஸ்டின் மார்க், எக்ஸ்கிளமேஷன் மார்க், டாட்ஸ் அண்ட் ஸ்லாஷஸ், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மோர்ஸ் கோட் வந்து இருக்கு. இந்த மோர்ஸ் கோட் வந்து கேப்சல் லெட்டர், ஸ்மால் லெட்டர்ஸ் அதுக்கு தனித்தனியெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லா லெட்டர்ஸ்க்குமே சேம் மெத்தட் தான் ஃபாலோ பண்றாங்க. விவேகம் படத்துல பாத்தீங்கன்னா காஜல் அகர்வால் கிளைமேக்ஸ்ல வந்து அவங்க கண்ணாலே பேசுவாங்க. அது எதை பேசுவாங்கன்னா இந்த மோர்ஸ் கோட தான் பேசுவாங்க. அந்த பிளிங்கிங் ஐஸ் பிளிங்கிங் மூலமா நம்ம வந்து இந்த கம்யூனிகேஷனை ஈஸியா பண்ணலாம். ஒருத்தர் மோர்ஸ் கோட பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வாயால தான் சிக்னல்ஸ் மெசேஜ் பாஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. கண்களை இமைக்கிறது மூலமா கூட அவங்களால ஒரு கம்யூனிகேஷனை சொல்ல முடியும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்மளால பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இந்த கோட்ஸை வந்து பயன்படுத்தலாம். இந்த மோர்ஸ் கோடை லேர்ன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான விஷயம்தான். இதை நம்ம எப்படி சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஸ்கூல்ல ABCD 1 2 3 எல்லாம் நம்ம லேர்ன் பண்றோமோ அதே மாதிரி சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா ஆகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.